இப்போ நம்மகிட்ட கேன்ல பெட்ரோல் இருக்கு. இந்த பெட்ரோலை வச்சு இந்த தண்ணி தொட்டில இருக்க இந்த ஓட்டையை நம்ம வந்து அடைக்க போறோம். அது எப்படி அப்படிங்கறது இந்த நம்ம டீடைலா பார்க்க போறோம். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கீறனோட நாங்க என்ன பண்ணோம்னா சிமெண்ட் கொஞ்சம் வச்சு வந்து ஆல்ரெடி வந்து அடைச்சிருந்தோம். அடைச்சுமே பாத்தீங்கன்னா ஓட்டை வந்து சுத்தமாவே நிக்கல. இப்போ பாத்தீங்கன்னா தொட்டில வந்து தண்ணி வந்து கால் தொட்டி தான் இருக்கு. அதனால தான் உங்களுக்கு வந்து தண்ணி கசிறு வந்து வெளியே தெரியாது. தண்ணி வந்து ஃபுல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து இந்த இடம் ஃபுல்லாமே வந்து ஈரமாய் தான் இருக்கும். இதை நம்ம எப்படி சரி பண்றது அப்படிங்கறது இந்த வீடியோ நம்ம டீடைலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி சொரண்டக்குறி, அதாவது இரும்புல ஏதாவது ஒரு கரண்டி மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துவோங்க. அதை வச்சு ஃபுல்லா இந்த இடத்த ஃபுல்லா நீங்க வந்து சொரண்டிருங்க. நீங்கள் பார்த்துட்டு அதாவது இந்த பச்சை பூரா போகிற அளவுக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக சுரண்டிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக இதை வந்து க்ளீனாக நம்ம வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் இதில் நீங்கள் இந்த கீரி இருக்க இடத்த நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா வந்து அதிகப்படியான தண்ணி வந்து லீக் ஆகிறது. இந்த இடத்த மட்டும், அதாவது இதை சுற்றி இருக்க இந்த பகுதி மட்டும் அப்படி சுற்றி நம்ம வந்து உப்பு தலை வச்சு ஃபுல்லாக நல்லா வந்து தொடச்சிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்கிட்ட உப்பு தாள் இருக்குது. இந்த உப்பு தாளை வச்சு இந்த மாதிரி இந்த உள்பகுதி மட்டும் ஃபுல்லாக நம்ம வந்து சுரண்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு தலை வச்சு ஃபுல்லாக நம்ம தொடச்சி முடிச்சிட்டோம். அடுத்ததாக நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துவோங்க. அதாவது இந்த மாதிரி பாத்திரம் எடுத்துருவோங்க. பாத்திரத்தை எடுத்துகிட்டு நம்ம வாங்கி வச்சிருக்கிற பெட்ரோலை அதுக்குள்ளே ஊற்றுங்க. அதாவது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஓட்டை இருக்கோ அந்தளவுக்கு தேவையான அளவுக்கு பெட்ரோலையும் ஊற்றிக்கோங்க. அடுத்ததாக இந்த மாதிரி தெர்மாக்கோல் எடுத்துவோங்க. இது வந்து கண்டிப்பாக நம்ம எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் தெர்மாக்கோல் வீட்டில் வேஸ்ட்டாக இருந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தெர்மாக்கோல் கையில் எடுத்துவோங்க. எடுத்துகிட்டு அதை வந்து ஃபுல்லாக நீங்கள் பெட்ரோலுக்குள்ளே ஃபுல்லாக நீங்கள் டிப் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிப் பண்ணிங்கனாலே அது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நுரையா வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடும். இப்படி இதை பார்த்தாலே தெரியாது, ஒன்றோட ஒன்று அப்படியே கொதிக்க மாதிரியே ஆகுது. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியுது நமக்கு தேவையான பெட்ரோலால் ஆன அந்த பேஸ்ட்டை நமக்கு வந்து கிடச்சிட்டு. இப்போ நம்ம இதை வச்சு எப்படி நம்ம சரி பண்ணுறது அப்படிங்கிற நம்ம இப்போ பார்த்துடலாம். இந்த பெட்ரோல் பேஸ்ட்டை இந்த மாதிரி ஒரு சின்ன கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கம்மியாக எடுத்து அப்படியே அந்த இதில் வந்து அடைச்சிருங்க. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், அதாவது கரெக்டாக எந்த அளவு நமக்கு தேவையோ அந்தளவுக்கு எடுத்து இந்த மாதிரி நீங்கள் வச்சு நீங்கள் பண்ணிங்கனாலே அதில் போய் கரெக்டாக எப்படி உட்காந்துக்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து ஃபுல்லாக நம்ம வந்து அப்ளை பண்ணுறோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த ஹோல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா அடைச்சிக்கிட்டு இதை நம்ம பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 ஹவர் வந்து காய விடணும். அதாவது உடனே நீங்கள் வந்து இதில் வந்து தண்ணி வந்து ஊற்றிடக்கூடாது. இது வந்து தண்ணி தொட்டி அப்படிங்கிறதுனால தான் ஒரு 12 ஹவர் வந்து காய விட சொல்கிறோம். இந்த ப்ராசஸில் ரொம்ப முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்கிற அந்த குப்பைகள் எல்லாத்தையும் வந்து நல்லா கண்டிப்பாக நீட்டாக வந்து எடுத்துருங்க. அது நல்லா சவுரில் ஒட்டணும்னா நீங்கள் வந்து அந்த சவுறு மேலே இருந்த குப்பைகள் எல்லாத்தையும் நீங்கள் நல்லா வந்து க்ளீன் பண்ணியிருக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியுது நம்ம தொட்டியில் ஃபுல்லாமே தண்ணி இருக்குது. தண்ணி இருந்துமே பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு கூட தண்ணி வந்து லீக் இல்லை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய லீக் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து சுத்தமாகவே லீக் இல்லை. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சிமெண்ட் தொட்டியில் லீக் இருந்துச்சுன்னா இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் பயனடைஞ்சுக்கோங்க. மேலும் பயனுள்ள தகவலை பெற விரும்பினால் நமது தமிழ் ஜெயிலர் ஃபேஸ்புக் பக்கம் அல்லது தமிழ் ஜெயிலர் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.